வணக்கம் நண்பா, நான் உங்கள் சிங்கர் டெய்லர். உழைப்பு மட்டுமே எல்லாவற்றையும் அடைந்து விடுகிறது, அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காரு. அப்படி உழைக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பேண்ட் சைடு பாக்கெட் எப்படி போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் நம்ம ஜிப் கட் பாக்கெட்டு லோயர் பேண்ட்டில் எப்படி போடுறதுன்னு பார்த்தோம். இப்போது லோயர் பேண்ட்டில் சைடு பாக்கெட் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பேண்ட்டில் பாக்கெட் மொத்தம் நிறையா வெரைட்டி இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த சைடு பாக்கெட். இனி வர்ற வீடியோவில் இந்த சைடு பாக்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிங்கர் மிஷின் எடுத்துட்டிங்கன்னா நிறையா மாடல் இருக்குது. அதில் குறிப்பாக ஜுக்கி, சிறுபா, ஜாக், பிரதர் இது மாதிரியான மிஷின் கம்பெனியில் பயன்படுத்துறது. மேகலா, உஷா மாதிரியான மிஷின்லாம் வீட்டில் பயன்படுத்துகிறாங்க. ஜுக்கி மிஷின் பார்த்திங்கன்னா ஜப்பானில் தயாரிக்கிற நம்பர் 1 மாடல். சிறுவா மிஷின் பார்த்திங்கன்னா தைவானில் தயாரிக்கிற நம்பர் 1 மாடல். ஜாக் மிஷின் பார்த்திங்கன்னா சைனாவில் தயாரிக்கிற மாடல். பிரதர் மிஷின் பார்த்திங்கன்னா இதுவும் ஜப்பானில் தயாரிக்கிற அடுத்த மாடல்னு சொல்லலாம். வீட்டில் உபயோகப்படுத்துகிற உஷா மிஷின் பார்த்திங்கன்னா இந்தியாவில் தயாரிக்கிற மாடல். இது வீட்டு யூஸுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். மேகலா மிஷின் பார்த்திங்கன்னா இதுவும் இந்தியாவில் தான் தயாரிக்கிறாங்க. இது இந்தியாவில் டெல்லியில் தயாரிக்கிற மாடல். உலகத்திலேயே விலை அதிகமான சிங்கர் மிஷின், அதோட விலை என்னன்னு தெரியணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். இப்போ பேண்ட்டோட ஃப்ரண்ட் தட் ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்கெட்டையும் ஓவர்லாக் போட்டு கொடுத்துருக்காங்க. பீஸையும் பாக்கெட்டையும் அந்தந்த இடத்துல கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். இப்போது பீஸை எடுத்து மிஷின் மேலே வச்சுட்டு பீஸில் ஜக்கா, அதாவது கட்டிங் மார்க் இருக்குதான்னு பார்க்கணும். இருந்துச்சுன்னா அந்த ஜக்கா 2 சைடும் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து ஓவர்லாக் போட்ட பாக்கெட்டை எடுத்து அதே மாதிரி ஜக்கா கட்டிங் மார்க் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ பீஸ்லையும் பாக்கெட்லையும் ஜக்கா கரெக்டாக இருந்துச்சுன்னா பீஸு தைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். பீஸு மிஷின் மேலே வச்சுட்டு பாக்கெட் எடுத்து பீஸ் மேலே வைக்கணும். அந்த ஜக்கா கட்டிங் மார்க் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை கவர் பண்ணி இந்த பா ஷேப்பில் தையல் போடணும். அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு டம்மி தையல் போடணும். அப்போ தான் நம்ம கட் பண்ணி மேலே தையல் போடுறப்ப பாக்கெட் துணி உள்ள சுருண்டு போகாமல் இருக்கும். சுருண்டு போச்சுன்னா மேல் தையல் நல்லா இருக்காது, அது ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். அதனால் பக்கத்துலேயே ஒரு டம்மி தையல் போட்டோம்னா நமக்கு மடித்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது கத்திரி எடுத்து ஜக்கா மார்க்கில் தையலை வெட்டாமல் கொஞ்சம் கட் பண்ணி விடணும் 2 பக்கமும். அப்புறம் திருப்பி விட்டு மேலே தையல் போடணும். மேல் தையல் 1 cm அளவு இருக்கிற மாதிரி இடத்தையெல்லாம் போடணும். அப்போ தான் அது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக ஸ்டைலாக இருக்கும். பாக்கெட் துணி நழுவாமல் இருக்க மேலேயும் கீழேயும் ஒரு டம்மி தையல் போடணும். இல்லைனா சைடு ஓவர்லாக் அடிக்க கஷ்டமாக இருக்கும். இப்போது சைடு பாக்கெட் ரெடி ஆயிடுச்சு.
வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன்ல, உலகத்திலேயே விலை அதிகமான தையல் மிஷினோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரினா அப்படிங்கிற தையல் மிஷின் தான். இதோட விலை பார்த்தீங்கன்னா $22,000. அதாவது நம்ம ஊர் காசில் 16,15,000 ரூபாய் வருது. வாழ்க்கையில் ஒரு நாளாவது இந்த மிஷினில் உட்காந்து தைக்கணுங்கிறது என்னோட ஆசை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ.